This video on cot and inverse cot function is brought to you by Kamuthi Shanmugam Education School, Cuddalore, where education is enjoyable. So cotangent function and inverse cotangent function. So cotangent function, cot is 1 by tan. So tan oda values theriyum namakku. Tan oda values la vandu tan 0 is 0. Okay, so cot is 1 by tan. So 1 by 0 infinity. So cot x is not defined for x equal to 0. Okay. Adhe mari tan pi vandu is 0. Tan pi, n, tan pi, 2 pi, 3 pi, ellame 0. So appa n pi a irundha cot is not defined. Ena 1 by 0 infinity. So cot is not defined. Adha not defined na infinity. Eppa pallana 0 and n pi. Okay. So domain of cotangent function enga irukuna all real numbers except n pi. Okay, and range on the range is minus infinity to plus infinity. So range on the all real numbers. Okay, so like tan x mariye cotangent, it is a odd function of period pi. Okay, every pi vandu the graph repeat aite irukum. Okay, so we will see the graph of cotangent function. So graph of cotangent function eppo irukuna eppo irukum neenga varinjina. So இது எல்லாமே வந்து it is a odd function. Okay, so 0 to pi by 2, இது வந்து pi by 2. So 0 to pi by 2 வந்து இந்த graph இப்படி decrease ஆகி pi by 2 ல வந்து 0 ஆகுது. Cot வந்து 0 ஆகி அதுக்கப்புறம் நெகட்டிவ்ல போயிடுது. Okay, so cot pi வந்து it is minus infinity கிட்ட போகுது. Cot 0 வந்து plus infinity. So இந்த graph தான் ஃபுல்லா ரிப்பீட் ஆயிட்டே இருக்கு. So period pathina 0 pi da period. Okay, so this is cot. So inverse cot function, so inverse cot function enna appadina, so idudaya domain vandu restricted domain enna na endha domain la vandu indha function is 1 to 1. So 0 to pi la mattum da this is 1 to 1. So cot udaya domain vandu 0 to pi, range vandu minus infinity to plus infinity. That is the range. So that is the inga mention panirukanga. Cot oda domain vandu 0 to pi, range vandu minus infinity to plus infinity. In the domain la mattum it is bijective. Bijective na namu munnade theriyum, it is both 1 to 1 and on 2. Okay, so cot oda domain and range therinjidhu, appo cot inverse oda domain vandu apdiye ulta, idhu dhaan cot inverse oda domain. Cot inverse oda range vandu 0 to pi. Okay, so ipa cot cotangent உடைய graph பாப்போம். இது வந்து cot உடைய graph, right? So cot உடைய graph நம்ம என்ன பண்ணோம், just axis மாத்திரும். axis மாத்திட்டு இங்க minus இருக்கு, இங்க plus இருக்கு, நடுவுல ஒரு pi by 2. So pi by 2 இடத்துல நமக்கு 0 வந்துரும். minus இடத்துல it is like this. minus இருக்கிற இடத்துல. Okay, so the graph will be like this. நம்ம இன்வர்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும், எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் இன்டர்சேஞ்ச் பண்ணிடணும். இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் வரைஞ்சோம்னா வில் கெட் காஸ் இன்வர்ஸ் கிராஃப் லைக் திஸ். ஓகே, ஸோ காட் இன்வர்ஸ் உடைய டொமைன் அண்ட் ரேஞ்ச் இது. ஓகே, திஸ் இஸ் கால் பிரின்சிபல் டொமைன். ஓகே, குட். ஓகே, இப்போ காட் பார்த்தாச்சு. இப்போ நவ் வி வில் லுக் இன் டு த பிரின்சிபல் வேல்யூஸ் ஆஃப் ஆல் த ஃபங்க்ஷன்ஸ். ஸோ பிரின்சிபல் வேல்யூ ஆஃப் சைன் ஃபங்க்ஷன்ஸ், இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, சிம்பிள், அதோடைய கிராஃப் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ ஒரு ஒரு கிராஃபையும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இப்போ சைனுடைய கிராஃப் எப்படி இருக்கும், சைனுடைய கிராஃப் எப்படி இருக்கும், கரெக்டாக இங்கிருந்து ஆரம்பித்து இங்க இப்படி போவோம், இப்படி போவோம், கரெக்ட். ஸோ திஸ் இஸ் பை பை டூ, திஸ் இஸ் பை, கரெக்ட். ஸோ எந்த இடத்துல வந்து எந்த இன்டர்வல்ல வந்து this is pi by 2, அப்புறம் this is minus pi by 2. So எந்த இன்டர்வல்ல வந்து for all values of x we'll get unique value of y, அந்த இன்டர்வல் தான் டொமைன். ஸோ நம்ம இந்த இன்டர்வல் எடுத்துட்டோம்னா இந்த x வேல்யூக்கும் இந்த x வேல்யூக்குமே சேம் வேல்யூ ஆஃப் y வந்துருது. நமக்கு வந்து அந்த இன்டர்வல்ல ஆல் வேல்யூஸ் ஆஃப் எக்ஸ் யூனிக் வேல்யூ ஆஃப் ஒய் வரணும், அதுதான் டொமைன், பிரின்சிபல் டொமைன். ஸோ இப்போ மைனஸ் பை பை டூ பிளஸ் பை பை டூ எடுத்துட்டோம்னா இந்த டொமைனில் நம்ம எந்த எக்ஸ் வேல்யூ எடுத்துட்டாலுமே யூனிக் வேல்யூ ஆஃப் ஒய் வரும். ஓகே,
இது பிளஸ் இந்த சைட் மைனஸ். ஸோ மைனஸ் ஃபைவ் பை டூ பிளஸ் ஃபைவ் பை டூ தான் பிரின்சிபல் டொமைன் ஆஃப் திஸ். ரேஞ்ச் வந்து இந்த டொமைனில் ரேஞ்ச் வந்து மைனஸ் ஒன் டு பிளஸ் ஒன். ஓகே, இது சைனுக்கு சைனுடைய கிராஃப். ஓகே, இப்போ அடுத்தது கொசைன். காஸுடைய கிராஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி போயிட்டு வரும். கரெக்ட், ரைட். ஸோ திஸ் இஸ் பை, திஸ் இஸ் பை பை டூ, திஸ் இஸ் ஜீரோ. ஸோ இதில் எந்த எந்த இடத்துல வந்து யூனிக் வேல்யூ போய் வரும்? இந்த இன்டர்வல்ல இருந்து இந்த இன்டர்வல் வரைக்கும். அப்போ ஜீரோ டு பை, ஜீரோ டு பை தான் டொமைன். ரேஞ்ச் வந்து மைனஸ் ஒன் டு பிளஸ் ஒன். ஓகே, இது வந்துருச்சு. கரெக்ட், காட் தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ டேனுடைய கிராஃப். ஸோ திஸ் இஸ் காஸ், காஸுடைய கிராஃப் பார்த்தோம். இப்போ டேனுடைய கிராஃப் பார்ப்போம். ஸோ டேன் இப்போ வரைஞ்சி பார்ப்போம். ஸோ டேன் வந்து, ஸோ டேன் ஃபங்க்ஷன் வந்து, ஸோ லெட்ஸ் கீப் திஸ் இஸ் அஸ் பை பை டூ, திஸ் இஸ் மைனஸ் பை பை டூ. ஓகே, ஸோ இங்கே இந்த பை பை டூக்கு மை பை டூ நம்ம டாட் லைன் வரைஞ்சிப்போம். ஓகே, ஸோ இப்போ டேன் ஜீரோ இஸ் ஜீரோ. ஸோ இங்கே பாயிண்ட் ஆகும். டேன் பை பை டூ வந்து இன்ஃபினிட்டி, டேன் மைனஸ் ஃபைவ் பை டூ வந்து இங்கே இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ இந்த கிராஃப் எப்படி இருக்குன்னா இப்படி போய் இப்படி வந்து இட் வில் கோ லைக் திஸ். ஓகே, ஸோ ஹவு இட் இஸ் பாயிண்டட் அவுட் ஹியர், டேன் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்? திஸ் இஸ் ஃபைவ் பை டூ, பாயிண்ட் ஃபைவ் பை இஸ் ஃபைவ் பை டூ. ஸோ ஃபைவ் பை டூ வந்து இன்ஃபினிட்டி. ஓகே, இன்ஃபினிட்டிக்கு வந்துட்டு அப்புறம் இப்படி வந்திருக்கும். ஓகே, ஸோ இது இதுதான் பீரியட். பீரியட் வந்து இட்ஸ் ஜாஸ்ட் ஆக்சுவலி பை இஸ் அ பீரியட். மைனஸ் பை பை டூ ப்ளஸ் பை பை டூ எவ்வளோ இது பார்த்தீங்கன்னா பை இருக்குது, ரெண்டு பை பை டூ இருக்குது. ஸோ இட் இஸ் பை, பை தான் பீரியட். இந்த கிராஃப் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே போகும். ஓகே, ஸோ திஸ் இஸ் டேன். இப்போ காட் வர்றது என்ன அப்படின்னா காட் வந்து ஒன் பை டேன். ஸோ ஒன் பை டேன் வரும்போது என்ன வரும்னா இது இதுக்கு அப்படியே ரெசிப்ரோக்கலாக வரும், ரெசிப்ரோக்கலாக வரும். ஒரு 90 டிகிரி ஷிஃப்ட் ஆகிருக்கும். ஸோ 90 டிகிரி ஷிஃப்ட் ஆகுதுன்னா இதோட ரெசிப்ரோக்கல் 90 டிகிரி ஷிஃப்ட் எப்படி இருக்கும்னா இப்படி வந்து, இப்படி வந்து பை எப்போ இப்படி வந்திருக்கும். ஸோ டேன் எங்கெங்கெல்லாம் ஜீரோவோ அங்கே காட் வந்து 90 டிகிரி இன்ஃபினிட்டி இருக்கும். ஏன்னா ஒன் பை டேன் தான், ஒன் பை டேன் எக்ஸ் தான் காட். கரெக்ட், ஒன் பை டேன் எக்ஸ் தான் காட்டு. ஸோ டேன் ஜீரோ வந்துச்சுன்னா காட்டு வந்து இன்ஃபினிட்டியாக இருக்கும். ஸோ காட்டுடைய கர்வ் இங்கே ஜீரோவாக இருக்குது. ஸோ அதனால் இங்கே இன்ஃபினிட்டியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல ஜீரோவாக இருக்குது. ஸோ இங்கே வந்து இன்ஃபினிட்டியாக இருக்கும். ஸோ காட்டுடைய கர்வ் வந்து இப்படி இருக்கும். ஓகே, ஸோ அப்போ டேனுடைய பிரின்சிபல் டொமைன் வந்து எந்த டொமைனில் வந்து ஒன் டு ஒன்? இந்த டொமைன் தான், மைனஸ் ஃபைவ் பை டூ ப்ளஸ் ஃபைவ் பை டூ. ஓகே, ரேஞ்சஸ் ஸோ ரேஞ்சஸ் மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டி, அதான் ரேஞ்ச், டேனுடைய ரேஞ்ச். ஸோ அதை தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரேஞ்ச் வந்து ஃபுல் ரியல் நம்பர்ஸ், டொமைன் வந்து மைனஸ் ஃபைவ் பை டூ ப்ளஸ் ஃபைவ் பை டூ. ஓகே, ஸோ இப்போ அப்படியே கோடாஞ்சன் பார்த்துடலாம். கோடாஞ்சன் பிறகு கிராஃப் வரைஞ்சிட்டோம். ஸோ இதில் வந்து இதோடைய இது வந்து ஜீரோ டு பை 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 தான் வந்து பிரின்சிபல் டொமைன். ஏன்னா இந்த டொமைனில் மட்டும்தான் இட் இஸ் ஒன் டு ஒன் அண்ட் பைஜெக்டிவ். ஓகே, ஸோ இது இந்த இந்த கர்வ் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே போகும். கோ டேஞ்சன்ட் வந்து திஸ் கர்வ் வில் கெட் ரிப்பீட்டட். ஸோ டேன் பார்த்துட்டோம். ஸோ டேன் வந்து மைனஸ் ஃபைவ் பை டூ டு ப்ளஸ் ஃபைவ் பை டூ, ப்ளஸ் ஃபைவ் பை டூ ப்ளஸ் இன்ஃபினிட்டி இருக்கும். ஸோ இப்படி வந்து கிராஃப் வந்து இப்படி போய் இப்படி போகும். ஓகே, இதுதான் டேன் அப்படியே கிராஃப். அப்போ பிரின்சிபல் டொமைன் இது இந்த கர்வ் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே போகும். முன்னாடி பார்த்த மாதிரி டேன் வந்து இது. அப்போ காட் என்னவாக இருக்கும் அப்படின்னா டேனுடைய ரெசிப்ரோக்கல் தான் காட், ரெசிப்ரோக்கல் காட். இப்போ எங்கே டேன் ஜீரோவாக இருக்கோ அங்கே வந்து காட் இன்ஃபினிட்டியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இன்ஃபினிட்டியாக இருக்கும் காட். ஓகே, ஸோ இது வந்து பைனா
இங்கே இது எங்கே இன்ஃபினிட்டியாக இருக்கும் அங்கே இது ஜீரோவாக இருக்கும். ஸோ பை பை டூ வந்து ஜீரோ. ஸோ கர்வ் வந்து இப்படி வந்து இதில் போய் இப்படி இருக்கும். திஸ் இஸ் காட். ஸோ காட்டோடைய பிரின்சிபல் டொமைன் ஜீரோ டு பை. ரேஞ்சஸ் அதாவது த ரேஞ்சஸ் காட்டுக்கு வந்து ஆல் ரியல் நம்பர்ஸ் மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது வந்து ஜீரோ டு பை. ஸோ டேனுக்கு நம்ம பிரின்சி காட்டுக்கும் டேனுக்கும் பிரின்சிபல் டொமைன் அண்ட் ரேஞ்ச் பார்த்தாச்சு. ஓகே, நவ் வி வில் சி ஃபார் கொசிக்கண்ட் அண்ட் சீக்கண்ட். ஓகே, ஸோ கொசிக்கண்ட் அண்ட் சீக்கண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல சைன் வேவ் வரைஞ்சிருவோம். ஸோ சைன் வேவ் எப்படி இருக்கும்? இட் வில் பி லைக் திஸ், கரெக்ட்? இப்படி போய் இப்படி போகும், கரெக்ட்? ஸோ திஸ் இஸ் பை பை டூ. ஓகே, ஸோ இதோடைய ரெசிப்ரோக்கல் தான் சீக்கண்ட். ஓகே, ஸோ இது எங்கெங்கெல்லாம் ஜீரோ இருக்கோ அங்கெல்லாம் வந்து இட் வில் பி, திஸ் வில் பி இன்ஃபினிட்டி, கரெக்ட்? ஸோ சீக்கண்டோடைய கொசிக்கண்ட், கொசிக்கண்டோடைய கிராஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, இட் வில் பி லைக் திஸ். இன்ஃபினிட்டிலேருந்து வந்துட்டு பை பை டூ, அப்ப ஒன் பை ஒன் இஸ் ஆல்சோ ஒன், ஸோ பை பை டூ அப்ப இட் வில் பி ஒன். அப்புறம் வந்துட்டு திருப்பி இந்த இடத்துல ஜீரோ, பை அப்ப ஜீரோ, ஸோ பை அப்ப திருப்பி இட் வில் பி ஜீரோ. ஸோ திஸ் வில் பி ஒன் யூ லைக் திஸ். அப்புறம் அடுத்ததுல இந்த இது அப்படியே இன்வெர்டட் யூ வரும், திஸ் இன்வெர்டட் யூ. இது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே போகும். ஸோ இதோடைய பீரியட் வந்து டூ பை. சைன் காஸ் கொசிக்கண்ட் எல்லாத்துக்குமே பீரியட் வந்து டூ பை. காட்டுக்கும் டேனுக்கு தான் பீரியட் வந்து பை. ஸோ இதில் வந்து எந்த பீரியடில் வந்து இது பிரின்சிபல் டொமைன் வந்து இருக்கு? இந்த கிராஃப் எடுத்துட்டீங்கன்னா இந்த இங்கே எக்ஸ் வேல்யூக்கும் இந்த எக்ஸ் வேல்யூக்கும் சேம் ஒய் வேல்யூ வருது. ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துல இருந்து யூ கேன் டேக், ஸோ இந்த இடத்துல எங்கே இருக்குன்னா, ஸோ திஸ் இஸ் பை. அதே மாதிரி இங்கே மைனஸ் பை, மைனஸ் பைனா இங்கே கிராஃப் எப்படி இருக்குன்னா இந்த கிராஃப் இப்படி இருக்கும். This is minus 1. Okay? So, அப்ப principal domain எந்த value அப்படினா, principal domain is அதாவது இங்க வந்து minus pi by 2. So, minus pi by 2 to plus pi by 2. இந்த இடத்துல தான் எல்லா value of xக்கும் unique value of y கிடைக்குது. அப்ப minus pi by 2 plus pi by 2 தான் இது principal domain. Okay? Except 0. 0 போட infinity வந்துடும். So, except 0, minus 5 by 2 plus 5 by 2 principal domain. Okay. இதுடைய values என்ன இருக்கும், range என்ன இருக்கும் அப்படின்னா, all real numbers except, except எந்த values? Minus 1 to plus 1. இனா, minus 1 to plus 1 values எடுத்துக்கவே எடுத்துக்காது, cosecant. So, all real numbers except minus 1 to plus 1. So, இந்த மாதிரிதான் principal domain and range number கண்டுபிடிக்கணும். இது வந்து cosecant. So, sine graph அப்படியே invert பண்ணிடுறோம். நமக்கு வந்து ஒன் பை ஒன் ஒன் தான். ஸோ ஒன் வரைக்கும் தான் வரும் கிராஃப், ஒன் வரைக்கும் தான் வரும். அப்புறம் அதுவே இன்வெர்டட் கிராஃப். இப்போ ஜீரோ டு பை மாறி மாறி வந்துட்டே இருக்கும். ஓகே, இப்போ சீக்கிரனுடைய கிராஃப் வரைவோம். சீக்கிரனுடைய கிராஃப் வரைகிறது எப்படின்னா, ஸோ காஸ் சீக்கிரன் வரைகிறது மூலம் காஸ் சீக்கிரன் வந்து ஒன் பை காஸ். ஸோ காஸோடைய கிராஃப் வரைவோம். காஸோடைய கிராஃப் வந்து இப்படி இருக்கும், கரெக்ட்? ஸோ காஸுடைய கிராஃப் இது எப்படி இருக்கும்? இது வந்து ஜீரோ, இது வந்து பை பை டூ, இது வந்து பை. ஓகே, இப்போ சீக்கண்டுடைய கிராஃப், சீக்கண்ட் வந்து ஒன் பை காஸ். ஸோ காஸ் எங்கெங்கெல்லாம் ஜீரோ இருக்கோ அங்கெல்லாம் இன்ஃபினிட்டி இருக்கும். ஸோ இங்கே ஜீரோனா இங்கே இன்ஃபினிட்டி இருக்கும். ஸோ அப்போ கிராஃப் வந்து இது இதோடைய ரெசிப்ரோக்கல் அப்படியே இருக்கும். ஸோ இந்த இடத்துல அப்படியே வி வில் ட்ரா அ ரெசிப்ரோக்கல். ஆனால் எங்கே வந்து முடியும்னா ஒன்னுன்ற இடத்துல தான் முடியும். ஏன்னா ஒன் பை ஒன்னும் ஒன் தான். ஸோ அதனால இப்படி ரெசிப்ரோக்கல். ஓகே, இங்கே பை பை டூ போட்டோம்னா இன்ஃபினிட்டி வந்துடும். ஓகே, இந்த இடத்துல எப்படி இருக்கும்? இன்வெர்டட் கிராஃப். ஸோ பிரின்சிபல் டொமைன் எங்கே இந்த ரேஞ்சுனா ஜீரோலேருந்து இந்த இடம் வரைக்கும் அங்கே தான் இன்வெர்டட். ஸோ இது ஜீரோ டு பை தான் பிரின்சிபல் டொமைன். எக்ஸப்ட் எந்த வேல்யூ? எக்ஸப்ட் ஜீரோ டு பை, எக்ஸப்ட் பை பை டூ. ஸோ ஜீரோ டு பை எக்ஸப்ட் பை பை டூ. ஓகே, அப்புறம் அதோடைய கரஸ்பாண்டிங் வேல்யூஸ் என்ன, ரேஞ்சஸ் என்ன அப்படின்னா, ஆல் ரியல் நம்பர்ஸ், எல்லா ரியல் நம்பர்ஸ் எக்ஸப்ட் மைனஸ் ஒன் டு ஒன். மைனஸ் ஒன் டு ஒன் வந்து இருக்கவே இருக்காது.
ஓகே. ஸோ இப்படி தான் நம்ம கிராஃபை வச்சு தான் இந்த பிரின்சிபல் டொமைனை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இல்லைனா இதை நீங்கள் இது கூட பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் சம்ஸில் யூஸ் ஆகும். இப்போ இன்வர்ஸ் ஃபங்க்ஷனுடைய டொமைன் அண்ட் பிரின்சிபல் டொமைன் என்ன வரும், டொமைன் அண்ட் ரேஞ்ச் என்ன வரும், பிரின்சிபல் ரேஞ்ச், இதோடைய அப்படியே உல்டா. சைன் சைனுக்கு வந்து டொமைன் வந்து பை பை டூ டு மைனஸ் பை பை டூ டு ப்ளஸ் பை பை டூனா இங்கே வந்து ரேஞ்ச் அது வந்துடும். இங்கே இருக்கிற ரேஞ்ச் இங்கே டொமைன் ஆகிடும். இன்வர்ஸ் பண்ணும்போது டொமைனும் ரேஞ்சும் இன்டர்சேஞ்ச் ஆகிடும், அவ்வளோதான் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே. ஓகே, தேங்க்யூ.